டிராக்டர் டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்று உங்களோட அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளோட சேனலில் விற்க கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திராவில் என்ன மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குன்னா 475 DI மாடல் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கருப்பு ஸ்டிக்கர் 2000 மாடல் டிராக்டர், ஓல்டு மாடல். இந்த டிராக்டர் தான் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 ஓனர் கொண்ட டிராக்டர். மஹேந்திராவில் 475 DI பிளாக் ஸ்டிக்கர் கொண்ட டிராக்டர். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% வந்து இருக்கும். டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். வண்டியோட பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா புதுசு வந்து போட்டிருக்காங்க. ரீசெண்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிளச்சு பிளேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொட்டாவேட்டர் சாஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா புதுசு வந்து போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப்பு, பம்பரு, பெட்டூக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ஃபிட்டிங்ஸில் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்க்க போகும்போது TN20E0491 TN20E0491 இதான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். லைனர் நாலுமே பார்த்தீங்கன்னா வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியிலேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் பிரேக், நார்மல் ஸ்டேரிங், சிங்கிள் கிளச் ஆப்ஷன் தான் வந்து வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த பயன்பாட்டுக்கு ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல பயனுள்ள டிராக்டராக இருக்கும். எங்களோட சொந்த நிலத்துக்கு வந்து 5 கலப்பை 9 கலப்பை ரொட்டாவேட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக போட்டு ஓட்டிக்கலாம். ட்ரெய்லரும் போட்டு ஓட்டிக்கலாம். எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. மைலேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்கும். அடுத்ததான் இந்த வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். மஹேந்திராவில் 475 DI கருப்பு ஸ்டிக்கர் ஓல்டு மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து வண்டியோட கண்டிஷன் மற்றும் வண்டியோட புக்கு எல்லாம் நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியும் நல்லா ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஃபைனலாக இந்த வண்டியோட ரேட்டுன்னு என்ன ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா 1,35,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 1,35,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. நேரில் பார்த்து பேசியில் சற்று அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிக்ஸ்டு ரேட் இல்லை. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.